ஃப்ரெண்ட்ஸ், கேஜி கிட்ஸ்க்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் ஸ்நாக்ஸ்க்காக மாதுளப்பழம் டேட்ஸ் வச்சுருக்கேன். செப்பரேட்டாக ஒரு ஸ்மால் பாக்ஸில் டேட்ஸ் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு ஹாட் வாட்டர் வச்சுருக்கேன். ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் வார்மாக குடிக்கும்போது பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க இந்த கிளைமேட்டுக்கு. டவல் வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு லஞ்சுக்கு சுரைக்காய் கூட்டு வச்சுட்டு பருப்பு ரசம் வச்சுருக்கேன். லஞ்ச் எப்போதுமே ஒரு 12:30 மாதிரி தான் கொடுத்து விடுவோம். கொஞ்சம் சூடாக சாப்பிட்ணும் இந்த கிளைமேட்டுக்குங்கிறதுனால. கிட்ஸு அவங்கெல்லாம் சாப்பாடு எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்பெஷலாக பண்ணி கொடுக்கும்போது பிடிச்ச மாதிரி சாப்பிடுவாங்க. வாட்டர் வச்சுக்கலாம். பாய்.